ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பவின் லைஃப் ஸ்டைல். இன்னைக்கு டாப்பிக்கில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா லவ் பேர்ட்ஸ் விசஸ் க்ரீன் ரிங்லெட் பேரட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். க்ரீன் ரிங்லெட் பேரட் வளர்க்கலாமா இல்லை வளர்க்கக்கூடாதா, க்ரீன் ரிங்லெட் பேரட் ப்ரீடிங் பெஸ்ட்டா இல்லை லவ் பேர்ட்ஸ் பெஸ்ட்டா, நம்ம இன்றைக்கி அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு டாப்பிக்லாம் நம்ம போகலாம். நீங்கள் இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது லவ் பேர்ட்ஸ். லவ் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் லவ் பேர்ட்ஸ் வளர்க்கலாமா இல்லை க்ரீன் பேரட் வளர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லுவது லவ் பேர்ட்ஸ். லவ் பேர்ட்ஸ் ஏன் வளர்க்கலான்னு சொல்கிறேன் நான். க்ரீன் பேரட் வந்து வெளியே இருக்கிற பேர்ட் வந்து அது நம்ம இந்தியன் நாட்டு பேர்டு, அதை நம்ம வந்து அது பிடிச்சி நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. ப்ளே லவ் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதோட நேட்டிவ் ஆஸ்திரேலியா, நம்ம க்ரீன் பேரட் நம்மளோட இந்தியா. ஏன் லவ் பேர்ட்ஸ் வெளியே விட்டால் கூட நீங்கள் வந்து அந்த காக்கா பிடிச்சி சாப்பிட்ரும். அது கூண்டுக்குள்ளேயே இருக்கிறது தான் அது ரொம்ப பிடிக்கும் லவ் பேர்ட்ஸ்க்கு. லவ் பேர்ட்ஸ் வந்து நிறைய மியூட்டிஃபிகேஷன் இருக்குது, ஃபான் பைடு நிறைய இருக்குது. இப்போ அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 300 ஒரு 500 இருக்கும். பெரிய பெரிய மியூட்டிஃபிகேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 to 10,000 இருக்கும். க்ரீன் பேரட் வந்து ப்ரீடிங் பார்த்திங்கன்னா க்ரீன் பேரட் வந்து ஒரு 1 to 7 டேஸில் ப்ரீட் பண்ணி முட்டை வச்சிரும். லவ் பேர்ட்ஸும் அதே தான், 1 to 7 டேஸில் லவ் பேர்ட்ஸும் ப்ரீட் பண்ணி முட்டை வச்சிரும். எத்தனை நாள் ஆட்ச் ஆகும்னு பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ் வந்து ஒரு 18 டேஸில் ஆட்ச் ஆகிடும். நெஸ்ட் அவுட் ஆகிறது ஒரு 24 டேஸ் கிட்ட ஆகும். அதே வந்து க்ரீன் பேரட் வந்து ஒரு 25 டேஸ் ஆகும் ஆட்ச் ஆகிறதுக்கு. அது சிக்ஸ் வெளியே வர்றதுக்கு 50 டேஸ் ஆகும். இதே க்ரீன் பேரட்டுக்கு நீங்கள் க்ரீன் பேரட் வளர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா என்னை வளர்க்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இதாக கேட்டுக்கிறேன், லவ் பேர்ட்ஸ் வளர்க்கலாமா க்ரீன் பேரட் வளர்க்கலாமான்னா க்ரீன் பேரட் வளர்க்கக்கூடாது, லவ் பேர்ட்ஸ் தான் வளர்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம க்ரீன் பேரட் வந்து ரொம்ப சூப்பரான பேர்ட். பட் ஆனால் அது வந்து டேம் பண்ணுறதுல எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா க்ரீன் பேரட் தான் பெஸ்ட்டு. லவ் பேர்ட்ஸும் நீங்கள் ஈஸியாக டேம் பண்ணலாம். அது நீங்கள் நல்லா ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா அதுவும் டேம் ஆகிடும். நீங்கள் பேரட்க்கு கேஜ் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4x4x4 கொடுக்கலாம். லவ் பேர்ட்ஸ்க்கு பாட் பெஸ்ட்டா ப்ரீடிங் பாக்ஸ் பெஸ்ட்டான்னு கேட்டிங்கன்னா பாட் தான் பெஸ்ட்டு. நான் என்ன வரைக்கும் நான் வந்து ப்ரீடிங் பாக்ஸ் யூஸ் பண்ணது லவ் பேர்ட்ஸ்க்கு. க்ரீன் ரிங்லெட் பேரட்க்கு வந்து பாட் பெஸ்ட்டாக இது பெஸ்ட்டான்னு கேட்டிங்கன்னா நெஸ்ட் பாக்ஸ் பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா நெஸ்ட் பாக்ஸ் தான் நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நீங்கள் நார்மலாக காக்டெயில் கொடுக்கறதுக்கு அளவையே வந்து நீங்கள் க்ரீன் ரிங்லெட் பேரட்க்கும் நீங்கள் கொடுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு வராது. இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக நம்ம இந்தியன் ரிங்லெட் பேரட்டை பற்றி பார்க்கலாம். இந்தியன் ரிங்லெட் பேரட்டை ஏன் பேன் பண்ணாங்க, அது வளர்க்கலாமா, இப்போ வளர்க்கலாமா, இப்போ வளர்த்தா ஏதாவது ப்ராப்ளம் வருமானு கேட்டிங்கன்னா க்ரீன் ரிங்லெட் பேரட்டை ஏன் பேன் பண்ணாங்கன்னா எல்லோரும் பிடிச்சி வளர்க்குறாங்க, அதோட இனமே காலியாகுதுன்னு சொல்லிட்டு தான் க்ரீன் ரிங்லெட் பேரட்டை பேன் பண்ணாங்க. எப்போ பேன் பண்ணாங்கன்னா 1972 பேன் பண்ணாங்க. இப்போ வளர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா இப்போ வளர்க்கணுன்னா உங்களுக்கு லைசன்ஸ் தேவைப்படும். லைசன்ஸ் இருந்தால் தான் வளர்க்க முடியும், இல்லைனா உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து உங்களை ஜெயிலில் போட்டுவிடும், இல்லைனா உங்களுக்கு ஃபைன் கேட்பாங்க. இங்கே ரிங்லெட் பேரட்டை வந்து பார்த்திங்கன்னா வளர்க்கவும் கூடாது, விற்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. நம்ம இந்தியன் ரிங்லெட் பற்றி ப்ரீஃபாக இவ்வளோ தான் நம்ம சொல்ல முடியும். க்ரீன் ரிங்லெட் பேரட் ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் ரிங்லெட் பேரட் பற்றி நான் ஃபுல்லாக சொல்லியிருப்பேன், அதை கூட நீங்கள் போய் கிளிக் பண்ணி பார்க்கலாம். லவ் பேர்ட்ஸோட ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன் வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அது பக்கத்தில் இருக்க பில்லாம் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ நண்பா. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.